மார்க் மை வேர்ட். அடுத்த 5 வருஷத்துக்கு என் சேனல்ல ரெகுலரா நான் மால்டீவ்ஸை பத்தி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். மார்க் மை வேர்ட்ஸ். ஏன்னா இந்த மால்டீவ்ஸ் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் கண்ட்ரி வந்து இந்தியாவுக்கு ஒரு டேமேஜை இன்னும் 5 வருஷத்துல கன்ஃபார்மா பண்ணும். மார்க் மை வேர்ட்ஸ். சரி, பெரிய டேமேஜ் ஏதாவது பண்ணிடுவோம் முகிலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய டேமேஜ்லாம் இல்லைங்க. பட் ஒரு தலைவலியை இந்தியாவுக்கு மால்டீவ்ஸ் கண்டிப்பாக கொடுக்கும். சரி, அப்படி என்னதான் ஆச்சு இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல, இந்த ஒரு பர்டிகுலர் மேன் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். சரி, இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பேர் முகமது முய்ஸு. முகமது முய்ஸு அப்படின்றவர் இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மால்டீவ்ஸ் கண்ட்ரியை விட்டு இந்தியாவோடைய மிலிட்ரியை ரிமூவ் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி மால்டீவ்ஸ் மக்கள்கிட்ட இவர் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுதான் இந்தியாவுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு தலைவலியை தரப்போகுது. சரி, யார் இந்த முகமது முய்ஸு? அவர் ஏன் அவங்க மக்கள்கிட்ட இப்படி ப்ராமிஸ்லாம் பண்ணணும்? சரி, இந்த ஹோல் இஷ்யூவில் சைனா எப்படி உள்ளே வந்தாங்க? அண்ட் இந்த சைனா மால்டீவ்ஸ் மேட்டருக்குள்ளே யூஎஸும் இந்தியாவும் எப்படி உள்ளே பூந்து இந்த மேட்டரை வந்து ரிசால்வ் பண்ண போகிறாங்க? சரி, இந்த ஃபுல் மால்டீவ்ஸோடைய கடந்த 10 வருஷ ஹிஸ்ட்ரியை நம்ம அனலைஸ் பண்ணால் இது எல்லாத்துக்கும் நமக்கு பதில் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை தான் பண்ண போகிறோம். அண்ட் யார் இந்த முகமது முய்ஸு? ஏன் இவர் இந்தியன் மிலிட்ரி அங்கேருந்து ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்லுவார்? அண்ட் மால்டீவ்ஸ்ன்ற கண்ட்ரி எங்கே இருக்குது? இந்தியன் மிலிட்ரி மால்டீவ்ஸில் என்ன பண்ணிகிட்டு இருக்கு? இது எல்லாத்துக்கான பதிலும் இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு கிடைச்சிரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நிறைய கண்ட்ரிஸை பற்றி ரெகுலராக பேசுவோம். திடீர்னு யூஎஸ் பற்றி பேசுவோம், சைனா பற்றி பேசுவோம். இப்போ போன வாரம் வந்து நான் கனடாவை பற்றி பேசியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி கண்ட்ரிஸை பற்றி பேசிகிட்டு இருக்க நம்ம திடீர்னு இன்னைக்கு வந்து மால்டீவ்ஸ் மாதிரி ஒரு குட்டி கண்ட்ரியை பற்றி ஏன் பேசுகிறேன்? ஏன்னா மால்டீவ்ஸ்ன்ற கண்ட்ரி உங்களில் நிறைய பேருக்கு எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. இனிஷியலாக எனக்குமே மால்டீவ்ஸ் வந்து எங்கே இருக்குன்றதுல பயங்கர கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஸோ மால்டீவ்ஸ் அப்படின்ற ஒரு சின்ன கண்ட்ரி, ஜஸ்ட் 5 lakhs அவங்க பாப்புலேஷன். நம்ம பாப்புலேஷன் 140 கோடி. 5 லட்சம் இருக்கக்கூடிய பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கண்ட்ரியை பற்றி நம்ம ஏன் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மால்டீவ்ஸோடைய பொசிஷன். மால்டீவ்ஸ் வேர்ல்டு மேப்பில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, லக்ஷத்வீப்புக்கு ஜஸ்ட் கீழே இருக்குது. லக்ஷத்வீப்னா இந்தியா. ஸோ கிட்டத்தட்ட எப்படி நம்ம ஸ்ரீலங்காவை நம்மளுடைய நெய்பர்னு சொல்கிறோமோ அதே மாதிரி மால்டீவ்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் இந்தியாவுடைய நெய்பருங்க. ஸோ அந்த நெய்பரிங் கண்ட்ரியில் ஒரு பிரச்சனைனா அது இந்தியாவுக்கு டைரக்டான ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அண்ட் அதனால தான் இப்போ இந்த மால்டீவ்ஸில் நடந்திருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து இந்தியாவை பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணுது. சரி, மால்டீவ்ஸில் அப்படி இப்போ என்ன தான் ஆயிடுச்சு முகிலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மால்டீவ்ஸில் வந்து இப்போ எலெக்ஷன் நடந்திருக்கு. எலெக்ஷனில் மால்டீவ்ஸோடைய சிட்டிங் பிரசிடென்ட் இப்போ இருக்கார்ல, அந்த பிரசிடென்ட் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் சோலி. அந்த இப்ராஹிம் சோலி தோற்று போயிட்டார். அண்ட் அந்த இப்ராஹிம் சோலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இந்தியா கூட ஃப்ரெண்டாக இருந்த ஒரு பிரசிடென்ட். இந்தியா ஃபர்ஸ்ட் பாலிசின்னு ஒரு பாலிசியவே அவர் ரன் பண்ணார். ஏன் இந்தியா ஃபர்ஸ்ட் பாலிசின்னு ஒரு பாலிசியை ரன் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரஸ்ட். இந்தியான்ற கண்ட்ரி வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணாதுன்றது இப்ராஹிம் சோலிக்கு தெரியும். சுனாமி டயத்துலலாம் இந்தியா தான் மால்டீவ்ஸ்க்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்க, வேறு யாருமே வரல. கோவிட் டைம்லலாம் மால்டீவ்ஸ்க்கு நம்ம ஃப்ரீயாக இன்ஜெக்ஷன் கொடுத்தோம். இன்ஜெக்ஷனை காசு வாங்கலை, ஃப்ரீயாக கொடுத்தோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இந்தியா $2 பில்லியன், மில்லியன் இல்லை பில்லியன் டாலர்ஸ் மால்டீவுக்கு காசு ஃப்ரீயாக கொடுத்துருக்கு. அண்ட் இதனால தான் இப்ராஹிம் சோலி வந்து ஃபர்ஸ்ட் இந்தியா பாலிசின்னு ஒரு பாலிசி ரன் பண்ணார். அண்ட் இந்தியா கூட பயங்கர ஃப்ரெண்டாக இருந்தார். பட் இப்போ வந்து பவரில் யார் வந்துட்டா? எலெக்ஷனில் இப்ராஹிம் சோலி தோற்று போயிட்டார். இப்போ பவரில் யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா, முகமது முய்ஸு. இந்த முகமது முய்ஸு வந்து பயங்கரமாக சைனாவுடைய ஒரு சப்போர்ட்டரு. அதாவது சைனா என்ன சொன்னாலும் முகமது முய்ஸு அப்படியே பண்ணுவார். கிட்டத்தட்ட சைனாவுடைய ஒரு குட்டி பப்பெட் மாதிரி. அண்ட் இந்த முகமது முய்ஸு பவருக்கு வர்றதுனால என்ன ஒரு ப்ராப்ளம் இப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாவுடைய ஷிப்பெல்லாம் அடிக்கடி இனிமேல் மால்டீவ்ஸ்க்கு வந்து டாக் பண்ணுவாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஸ்ரீலங்காவில் ஒரே ஒரு டைம் ஒரு ஷிப்பு வந்து டாக் பண்ணதுக்கே இந்தியா வந்து எவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அண்ட் ஸ்ரீலங்காவில் இந்த ஷிப்பை வெளியே போக சொல்லிட்டாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மால்டீவ்ஸுக்கு வந்து பர்மனண்ட்டாக சைனீஸ் பேஸ், மிலிட்ரி பேஸ் வந்துட்டா, சைனீஸ் ஷிப்பு அங்கே வந்துட்டா, சைனாவோட மிலிட்ரி பர்சனல் அங்கே வந்துட்டா. நானா சொல்கிறேன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி இப்ராஹிம் சோலி இருக்கார்ல, இப்ராஹிம் சோலிக்கும் முன்னாடி, அதாவது மால்டீவ்ஸில் கடந்த 10 வருஷத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல பிரைம் மினிஸ்டர் பிரசிடெண்ட்டாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல்லா யாமீன். இந்த அப்துல்லா யாமீனுக்கு அப்புறம் பிரசிடெண்ட் ஆனவர்
இவர் நம்ம இப்ராஹிம் சோலி. அப்துல்லா யாமீன் வந்து பவர்ல இருந்து போனது 2018. 2018 இருந்து 2023 வரைக்கும் இப்ராஹிம் சோலிக்கு அப்புறம் முகமது. இந்த முகமதும் முன்னாடி இருந்தாங்க பார்த்தீங்களா யாமீன், அவங்க 2 பேரும் வந்து ஒரே பார்ட்டியை சேர்ந்தவங்க. அண்ட் அவங்க பயங்கரமாக சைனாக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன் சைனாக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசு. சைனா வந்து நிறைய ஃபண்டு கொடுக்குறோம் மால்டீவ்ஸ்க்கு அப்படின்னு சொன்னதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சைனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் சைனா இந்தியா மாதிரி சும்மா கொடுக்குமானா கொடுக்காது, லோன் மாதிரி கொடுக்கும். அண்ட் சைனா என்ன பண்ணணும்னு தெரியும்ல, லோன் கொடுத்துட்டு திருப்பி அவங்க நிலத்தை வாங்கிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ சைனா வந்து மால்டீவ்ஸ்க்கு பண்ண போகுது. அண்ட் இதுக்கு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி யாமீன், அதாவது அப்துல்லா யாமீன் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போதே சைனா இப்படி ஒரு வேலையை ட்ரை பண்ணுச்சு. ஆனால் இந்தியா அந்த டயத்தில் ஸ்மார்ட்டாக என்ன ஒரு மூவ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவையும் மால்டீவ்ஸையும் ஒரு அக்ரிமெண்ட் போட வச்சாங்க. அந்த அக்ரிமெண்ட் என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட். அந்த டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்டின் அடிப்படையில் யூஎஸ் வந்து தன்னுடைய சோல்ஜர்ஸை மால்டீவ்ஸில் வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்தியாவும் தன்னுடைய சோல்ஜர்ஸை மால்டீவ்ஸில் கொண்டு போய் வைப்போம் அப்படின்னு இன்னொரு அக்ரிமெண்ட் நம்ம போட்டோம். ஸோ இப்போ இந்தியா அண்ட் யூஎஸ் ரெண்டுமே மால்டீவ்ஸில் இருக்குது. சைனா உள்ளே வரதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த டயத்தில் தான் முகமது முய்ஸு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய சோல்ஜர்ஸை நான் மால்டீவ்ஸை விட்டு வெளியே அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் சேடான விஷயம் என்ன தெரியுமா, இவர் இதை எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அதனால என்ன சேட் முகிலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் சொன்னதை சப்போர்ட் பண்ணி அவருக்கு ஓட் போட்டு மக்கள் ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்கே இருக்க மக்களுக்கும் இந்தியா அங்கே இருக்கிறது பிடிக்கல. அண்ட் அதுதான் இந்த இடத்துல கவலைக்கிடமான ஒரு விஷயம். பட் இந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகமது முய்ஸு ஒன்றும் பெருசாக 80% 90% ஓட்டுலாம் ஜெயிக்கல, ஜஸ்ட் 52% ஜெயிச்சிருக்காரு. தோத்தவர் 48 தோத்துருக்காரு. ஸோ நிறைய ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. மக்கள் 48% மக்களுக்கு இன்னும் இந்தியா அங்கே இருக்கணுன்ற ஆசை தான். பட் 52% வந்து இவருக்கு ஓட்டு போட்டாங்க. ஸோ அதனால் அவர் இந்தியாவை நான் மால்டீவ்ஸை விட்டு வெளியே அனுப்பியே தீருவேன் அப்படின்ற ஒரு ப்ராமிஸை பண்ணி தான் எலெக்ஷனை ஜெயிச்சு வந்திருக்காரு. அண்ட் நான் சைனா கூட ஃப்ரெண்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இந்தியா யூஎஸை வந்து மால்டீவ்ஸ்குள்ளே ஸ்மார்ட்டாக முன்னாடியே உள்ள நுழைச்சதுனால யூஎஸ் வந்து சைனாவை உள்ளே வரவிட மாட்டாங்க மால்டீவ்ஸ்குள்ளே. ஏன்னா சைனா என்ன பண்ணுவாங்க, வந்து காசு தானே கொடுப்பாங்க, அந்த காசை யூஎஸ் கொடுக்கும், சிம்பிள். இந்தியா கொடுக்கும் அந்த காசை. ஸோ சைனா உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. பட் இந்தியா மால்டீவ்ஸை விட்டு வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா சைனா உள்ளே வந்தால் நிறைய பிரச்சனை இருக்குது. பட் இந்தியா வெளியே போனால் பிரச்சனையே இல்லையே. யூஎஸ் என்ன கேள்வியை கேட்க போகுது, மால்டீவ்ஸ் சொல்லிடுவாங்க எங்கள் இஷ்டம், எங்கள் கண்ட்ரிக்குள்ளே யார் இருக்குமோ நாங்கள் தான் டிசைட் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்கன்னா யூஎஸ் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த முகமது முய்ஸு இந்தியன் மிலிட்ரியை மால்டீவ்ஸை விட்டு ரிமூவ் பண்ணுறது சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுவார். ஆனால் சைனாவை உள்ளே கொண்டு வர்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ இது வந்து ஜஸ்ட் இப்போ இன்னும் பிரசிடென்ட் ஆகலை, அவர் எலெக்ஷன் இப்போ தான் ஜெயிச்சிருக்காரு, பிரசிடென்ட் ஆக போகிறாரு. ஸோ பிரசிடென்ட் ஆனார்னா இன்னும் என்னென்ன பண்ணுவாருன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து மால்டீவ்ஸ் இந்தியாவுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் கொடுத்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கொடுக்காது. சின்ன கண்ட்ரி அது. பட் என்ன, ஒரு யானையோட தும்பிச்சாங்கையில் வந்து ஒரு எறும்பு பூனா என்ன பிரச்சனை பண்ணும், ஒரு இரிட்டேஷன், ஒரு ப்ராப்ளம், ஒரு தலைவலி, ஹெட்டேக், என்னடா இது அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை மால்டீவ்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்தியாவுக்கு ரொம்ப பக்கத்தில் மால்டீவ்ஸ் இருக்கிறதுனால. ஸோ பார்ப்போம், இவர் இன்னும் அடுத்த 5 வருஷத்துக்கு இவர் தான் பிரசிடெண்ட்டாக இருக்க போகிறாரு. அடுத்த 5 வருஷத்துக்கு இவர் என்னென்ன பண்ணுறாரு அப்படின்றத ரெகுலராக நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நான் நியூஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன் அதை பற்றி. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் அதோட இந்த வீடியோ இங்கேயோட முடியுது. நாளைக்கு இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கீப் லேர்னிங். பை பாய்.